Guys, welcome. நம்ம இன்னைக்கு என்ன ரிவ்யூ பார்க்க போறோம்னா லவ் நேச்சரோட ரெஃப்ரெஷிங் ஃபேஸ் வாஷ் ஆல் ஸ்கின் டைப்க்கு. இது பொமக்ரானட்டோடது. நான் இது இப்போ தான் ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறேன். எனக்காக தான் வாங்கினேன். அப்புறம் எங்கள் மாமியார் நான் இது யூஸ் பண்ணுறது பார்த்துட்டு எனக்கு ஒன்று வாங்கி தர சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கும் ஒன்று வாங்கி தர சொல்லியிருக்காங்க. இந்த பொமக்ரானட்டோட ஸ்மெல் அல்டிமேட் சூப்பராக இருக்குது. நம்ம ஜூஸ் குடித்தா எப்படி இருக்கும் அதே மாதிரி இந்த பொமக்ரானட்டோட ஃபேஸ் வாஷும் அதே மாதிரி தான் இருக்குது. வாட்டரி லிக்விட் ரெட் கலர்லையா பிங்க் கலர்லையா இல்லை, ஒயிட் கலரில் தான் இருக்குது. ஏன்னா பொமக்ரானட் வந்து ரெட்டில் தானே இருக்கும், அந்த கலரில் தான் தருவாங்கன்ட்டு எல்லோரும் நினைப்பாங்க. நம்ம ப்ராடக்ட்ஸில் எதுவுமே ஆர்டிஃபிஷியலாக எதுவுமே யூஸ் பண்ணுறதில்ல. இப்போ ஒரு பொமக்ரானட் ஜூஸ் குடிக்க போனாலே அவங்க என்ன பண்ணுறாங்க, சுகர் ஆட் பண்ணிடுறாங்க.